எவ்வளோ பெரிய காராக இருந்தாலும் 2 பக்கெட் அதாவது ஒரு 25 லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு 2 பக்கெட் இருக்கு இல்லைங்களா, 2 பக்கெட் வாட்டர்லேயே வாட்டர் வாஷ் பண்ணி ப்ளஸ் ஃபோம் வாஷ் பண்ணி ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடலாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணுறது நார்மலாக முடிக்க தலைக்கு போடுற ஷாம்பு அந்த மாதிரி எல்லா குவாலிட்டி ஷாம்பு இல்லை கார் வாஷ் லிக்விட் ஷாம்பு எந்த ஷாம்புலாம் நீங்கள் சும்மா இந்த இதோட பாயிண்ட் இருக்குல்ல, இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ml பிடிக்கும். ஓகே இதில் மினிமம் போட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு நீங்கள் லிக்விட் போட்டு மீதி தண்ணி ஃபில் பண்ணி தண்ணி ஹேண்டில் பண்ணுறது, அதாவது இது ஹேண்டில் பண்ணுறதுக்கு எதுவும் நம்ம ட்ரைனிங் எடுக்கணுங்களா இல்லை? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார். அதாவது நீங்கள் இன்லெட் அவுட்லெட் ஃபிட் பண்ணிடுறீங்க. ஓகே இவ்வளோதான். ஓகே இது சிம்பிள். இது ட்ரிகர் கன்னுங்க. இது கன்னை ப்ரெஸ் பண்ண ஆன் ஆகுது, கன்னை விட்டு ஆஃப் ஆயிடுது. அவ்வளோதான். நீங்கள் ஷார்ப்பான இடத்துல ஷார்ப்பாக வச்சு அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஷார்ப்பாக வச்சு யூஸ் பண்ணிக்கிறீங்க. இவ்வளோதான் விஷயம். அவ்வளோதான் விஷயம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டைம் லாஸ்ட். இன்னைக்கு வீடியோ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லாங்க இருக்கோம். ஈரோடு எதுக்காக வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதாவது கார் வாஷர், அதாவது நமக்கு ஈஸியாக ஹேண்டியாக கார் வாஷர் ஒன்று கண்டிப்பாக எங்கே தான் சொல்லுங்க ப்ரோன்னு கேட்டிருந்தீங்க. நிறைய ஷாப்பில் இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ ஷாப் ரிவ்யூ பண்ணாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அசம்பிளிங் யூனிட் தான் வந்துக்கிறோம். ஸோ எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு. நம்ம கார் தான் பாருங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த காரை வந்து எப்படியெல்லாம் அந்த மிஷின் வந்து க்ளீன் பண்ணுது, எவ்வளோ யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, எவ்வளோ ஹேண்டியாக இருக்குன்ற பார்த்துட்டு போகிறோம். அது இல்லாமல் உள்ளுக்குள்ள அவங்க கொடுக்குற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு இருக்குன்ற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோ வரப்போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இது பண்ணி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை யூஸ் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அசம்பிளிங் யூனிட்டில் என்ட்ரு ஆகிட்டோம். ஓகேங்களா? எதுக்காக இந்த மாதிரி அசம்பிளி யூனிட், அது போக பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் யூனிட்டாக தேடி போய் போகிறோன்னா அவங்களோட ப்ராடக்ட் குவாலிட்டி, அது போக பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸிங், உள்ளுக்குள்ளே என்ன போட்டிருக்காங்கன்ற விஷயம் நமக்கு அதனால தெரியும். ஸோ இப்போது இந்த யூனிட் எங்கே இருக்குது, என்ன லொக்கேஷனில் இருக்குது, இங்கே என்னென்ன பண்ணுறாங்கன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கோ. வணக்கம் சார். சார், நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் சார்? நம்ம ஆக்சுவலி 1994 பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து சன்னு சொல்லிட்டு இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இது ஒரு 3 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஹை ப்ரெஷர் கார் வாஷர் பண்ணிட்டு இருக்கோம். கார் வாஷர் யூரோஃபைனுங்கிற பிராண்ட் நேமில் நம்மள ஒன்றாவது ஒரு 4 மாடல் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். என்ன ப்ரைஸிங் சார்? ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டு யூஸ் பண்ணுற மாடல் பார்த்தீங்கன்னா 6280 வருங்க. ஆனால் மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4500 அந்த ரேஞ்சுக்கே கிடைக்குதுங்க. கண்டிப்பாக மார்க்கெட்டில் நிறைய லோக்கல் ப்ராடக்ட் நிறைய அவைலபிள் கிடைக்கும். லோக்கல்னு பார்த்தீங்கன்னா வெளியே அதாவது சைனா பொருள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்போர்ட் பண்ணி என்ன குவாலிட்டி அங்கே பொறுத்தவரை நீங்கள் நம்ம என்ன மாதிரி குவாலிட்டி கேட்குறோமோ அந்த மாதிரி அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. பட் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, மெயினான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கார் வாஷர் பம்புங்கிறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா மெயின் மோட்டார் பேஸ்டு தான். மோட்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் காயில் இருக்குது, காப்பர் காயில் இருக்குது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காயிலுங்கிறத விட உள்ளே வந்து மோட்டார் இருக்குது இல்லைங்களா, மோட்டார் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் மோட்டர் இருக்குது, இண்டக்ஷன் மோட்டர் இருக்குது. இப்போ கார்பன் மோட்டர்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப மினிமம் தான் வரும், லைஃப் வராதுங்க. ரெண்டாவது என்னென்னா அலுமினியங்கிறது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் லோ ப்ரைஸ்லேயே பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து இன்றைக்கி ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் பார்த்தீங்கன்னா 140 ரூபா 150 ரேஞ்சுக்கு வருது கிலோ. பட் இன்றைக்கி காப்பர் ரேட் வந்து 560 ரூபா போயிடுச்சுங்க. சூப்பர். ஓகே, இப்போ நம்ம பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பரில் பண்ணுறோம். அது இண்டக்ஷன் மோட்டர் பண்ணுறோம், கார்பன் மோட்டர் இல்லாமல். நீங்கள் ஒரு 1 hour 2 hour நீங்கள் கண்டினியூஸாக மிஷினை ரன் பண்ணிங்கனாலும் மோட்டர் வந்து ஹீட் ஆகாதுங்க. ஹீட் ஆகாது. ரெண்டாவது என்னன்னா அதில் வந்து மோட்டரில் பம்ப் இருக்கு இல்லைங்களா, பம்ப்லாம் உங்களுக்கு குவாலிட்டியான வால்வு பண்ணியிருக்கோம். மொத்தம் இன்லெட்டுக்கு 3 வால்வு வருங்க, அவுட்லெட்டுக்கு 3 வால்வு வரும். குவாலிட்டியான வால்வு பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கேட்டிங்கன்னா அதில் மெயின் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லெட் ஹோஸுங்க. இப்போ நீங்கள் ஒரு 110 ஹோஸ் தான் மெயின். ஏன்னா அது வழியாக தான் உங்களுக்கு ப்ரெஷர் பாஸ் ஆகுங்க. அதாவது நீங்கள் மோட்டர் பக்கெட்டில் இருந்தோ டேப்பில் இருந்தோ தண்ணியை சக் பண்ணிக்குது இல்லைங்களா, சக் பண்ணிவிட்டு அவுட்லெட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ 120 bar 130 barனாக்கா அந்த 130-120 bar ப்ரெஷர் ஃபுல் ப்ரெஷராக இருக்குங்க. ஹெவியர் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுறப்ப அந்த டியூப்பை பிடிச்சி பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஃபுல் ப்ரெஷர். இப்போ நார்மலான ஆர்டினரி டியூப் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நைலான் டியூப் கிடைக்குது, நூல் சுற்றி வந்த மாதிரி வரும். இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் சீப்பாக வரும். பட் நம்ம பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்டீல் பிரைடட் ஹோஸ் பண்ணுறோம். ஹைட்ராலிக் ஹோஸுங்க. உள்ளுக்குள்ள வந்து ஸ்டீல் பிரைடட் இருக்கும். ஆமாம், உள்ளுக்குள்ள வந்து டியூப் வரும். டியூபுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிரைடட் வரும். அதுக்கு மேலே தான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக வருங்க. இப்போ மீட்டர் நம்ம இப்போ ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர் 200 வருங்க. 200 மிஷின் கூட நம்ம காமனாக கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 5 மீட்டர் கொடுத்துறோம். 5 மீட்டர் கொண்ட ஒரு
ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 rupees வருங்க. இப்போங்க சார் நம்மளுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது சார்? லொக்கேஷன் ஈரோடுங்க. ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர்றப்போ பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் நெக்ஸ்ட் பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா பழையபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் சைடில் உள்ளுக்குள்ளே வரணுங்க. ஒரு 300 மீட்டர் ரைட் சைடில் உங்களுக்கு ஸ்வாட் அசோசியேட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஃபேக்ட்ரி முன்னால் மெயின் ரோட்லேயே உள்ள இருக்கு. ஓகே. இன்னொரு விஷயம் சார், இப்போ நம்ம மேனுஃபேக்சர் வீடியோ எதுக்காக அசம்பிளர் வீடியோ இதெல்லாம் தேடி போடுறோம்னா, அதாவது நம்ம மக்களுக்கு வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட் போய் சேரணும். கண்டிப்பாக. ஓகேங்களா? அவங்க வந்து ப்ரைஸிங் தான் ஃபர்ஸ்ட் மைண்டில் இருக்கும். இங்கே கம்மியாக கிடைக்குது, இங்கே இவ்வளோ வச்சு சொல்கிறாங்களேன்ட்டு. ஸோ இப்போ நம்ம சொன்ன விஷயத்த வந்து டெமோவை நம்ம காட்ட போகிறோம். ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம பேசுறதை விட இவ்வளோ என்ன இருக்குது அப்படின்னு காட்டலாங்களா? அவசியம் காமிக்கலாம். சூப்பர். அதாவது இப்போ நீங்கள் சொல்கிற எனக்கு கரெக்டாக புரியுதுங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மேக்ஸிமம் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு 100ல் ஒரு 50-60% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி மைண்டடாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இன்றைக்கி சூழ்நிலையும் அப்படி இருக்குது. ஓகேங்களா? ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா மினிமம் ப்ரைஸில் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். பட் மினிமம் ப்ரைஸுங்கிறப்ப என்னென்னா அதுக்குண்டான குவாலிட்டி கிடைக்கணும் இல்லைங்களா? காசுக்கு ஏற்ற கஜாயம். ரைட், அதுதான் இருக்கும் சார். இப்போ வந்து இந்த மோட்டரோட யூஸ், அதாவது வாட்டர் ரொம்பவுமே கம்மியாக இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எந்த அளவுக்கு வாட்டர்? இதோட கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் நீங்கள் கண்டினியூஸாக மிஷினை ரன் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் 6லேருந்து 7 லிட்டர் தாங்க வாட்டர் சக் பண்ணிக்க எடுத்துக்கும். என்னங்க சார் சொல்கிறீங்க? அவ்வளோ கம்மியாக தான் எடுத்துக்கோங்க. அப்படிங்களா? 2 பக்கெட் எவ்வளோ பெரிய காராக இருந்தாலும் 2 பக்கெட் அதாவது ஒரு 25 லிட்டர் கொள்ள அளவு கொண்ட ஒரு 2 பக்கெட் இருக்கு இல்லைங்களா? 2 பக்கெட் வாட்டர்லேயே வாட்டர் வாஷ் பண்ணி ப்ளஸ் ஃபோம் வாஷ் பண்ணி ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடலாங்க. அதனால கம்மியாக தான் எடுத்துக்கும். சூப்பர். டெமோ பார்த்துலாங்களா? லைவாக ஃபுல்லாக பார்க்கலாம். இது வந்து அசம்பிளி யூனிட்டுங்க. ஆமாம். ஓகே. இல்லை அசம்பிள் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே ரெடி பண்ணிட்டு. ஸோ இப்போ நம்ம காட்ட போகிற எதுங்க? இது வாஷருங்களா? இதான் வாஷருங்க சார். ஓகே பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இதான் வாஷர். இதான் வாஷர். சூப்பருங்க. இதில் ஏதோ காப்பர் காயில் சொல்லிட்டு இருந்தீங்களே? ஆமாம் சார். இப்போ இதான் உங்களுக்கு காப்பர் வெயிட்டிங் மோட்டர். இப்போ இது டோட்டல் யூனிட், அதாவது மோட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல் யூனிட்டில் இதுதான் மோட்டருங்க சார். இது காப்பர் மோட்டர் 2 HP காப்பர் இண்டக்ஷன் மோட்டருங்க சார். அது இதுங்க. ஆமாங்க சார். ஃபுல்லாக காப்பர். இது மோட்டர் வைண்டிங் ஃபுல் காப்பர் வைண்டிங் ஃபுல்லாக பாருங்க. ஸோ இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னாக்க அந்த கார்பன் மோட்டர் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம இண்டக்ஷன் மோட்டர்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்போ இண்டக்ஷன் மோட்டரோட டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதாங்க ரோட்டர். ஓகேங்களா? இப்போ இது உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர், இது கார்பனில் இது வராதுங்க. இப்போ இதில் நம்ம அப்படியே வச்சு ஃபிட் பண்ணுறதாங்க. இது நீங்கள் எவ்வளோ நேரம் ரன் பண்ணாலும் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு மோட்டர் மெயின் திங் என்னென்னா நாய்ஸி வராது, சவுண்ட் வராது. இப்போ மோட்டர் அதாவது நீங்கள் வச்சு நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணிட்டு இருக்கிற சமயத்தில் என்ன கேட்டிங்கன்னா மிஷின் ரன் ஆகிற சவுண்டே வராதுங்க. பட் ஆனால் மிஷின் ரன் ஆகிட்டு இருக்கும். சவுண்ட் வராது, நாய்ஸ் இருக்காது. இப்போ நீங்கள் இப்போ கார்பன் மோட்டர் எக்ஸாம்பிள் சொல்ல போனால் மிக்ஸி, கிரைண்டர் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? மிக்ஸில் ஒன்றா ஃபுல்லாக ரொம்ப சவுண்ட் வரும். ஆமாம். அதெல்லாம் கார்பன் மோட்டருங்க. இப்போ இது ஃபுல் அண்ட் ஃபுல் இது இண்டக்ஷன் மோட்டருங்க. அதனால நமக்கு நாய்ஸ் வராது. ஸோ ஹீட்டு ரொம்ப நேரம் ஓட்டும் போது ஹீட் வரும்ன்றதெல்லாங்க. இது அதான் இது இண்டக்ஷன் மோட்டர்ன்றதுனால கார்பன் ப்ரஷ் இது மாதிரி கிடையாது, சென்ட்ரல் ஆர்மேச்சர்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அப்படிங்கிற பட்சம் என்ன கேட்டால் எவ்வளோ நேரம் நீங்கள் ஒரு 1 hour 2 hour யூஸ் பண்ணாலுமே மோட்டர் எதுவும் ஹீட் ஆகாதுங்க. இப்போ இன்னொரு சென்சிட்டிவ் ப்ரொடக்ஷன் என்ன கொடுத்துருக்குனாக்கா, சப்போஸ் ஒரு 45-50 டிகிரிக்கு மேலே சப்போஸ் மோட்டர் ஹீட் ஆனாலுமே ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிற மாதிரி கட் ஆஃப் ஃபங்க்ஷன் கொடுத்துருக்கு. இதில் அதுலேயே இருக்குது ஆட்டோமேட்டிக். இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறதுங்க அந்த கட் ஆஃப் ஃபங்க்ஷன். அது ஹீட் அதிகமான, அது மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 2 கார் 3 கார் வாஷ் பண்ணுற டைமிங்குள்ளே அந்த மாதிரி உங்களுக்கு கட் ஆஃப் ஆகாதுங்க. இப்போ லாங் ரன் ரொம்ப நேரம் ரன் பண்ணுறோம் அப்படிங்கிற சமயத்தில் கேட்டிங்கன்னா ஹீட் ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக் மிஷின் அதே ரன் ஆகாது, கட் ஆஃப் ஆகிடும். எதுக்காக இதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக காட்டோன்னு நான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, எதுக்காகனா உள்ளுக்குள்ள வந்து என்ன காயில் சார் அவங்க கம்மி ரேட்டில் வச்சு கொடுப்பாங்களே, அது அலுமினியம் காயில். அலுமினியம் நம்ம வைக்கிறது காப்பர் தான் இல்லைங்களா? ஸோ அதுக்காண்டி தான் காட்டிக்கிறோம். அதாவது ஃபினிஷிங் ஸ்டேஜ் இதுதான் இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ப்ராடக்ட் அன்பாக்சிங், நம்ம வீட்டுக்கு வர ப்ராடக்ட் எங்கே ஆர்டர் பண்ணலாம்ல சார்? எங்கே தான் பண்ணுறோம். ரைட். நம்ம வீட்டுக்கு வர ப்ராடக்ட் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் தான் வரும். இப்போ நம்ம அன்பாக்சிங் உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுங்க சார். நமக்கு சார் இதில் உங்களுக்கு அதாவது அந்த 5 மீட்டர் அவுட்லெட் ஹோஸும் சார் இன்லெட்டுக்கு, அதாவது உங்களுக்கு பக்கெட்டில் வேணாலும் பக்கெட்டில் போட்டு ரன் பண்ணுற மாதிரி, டேப் பண்ணாலும் டேப்பில் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து எல்லாமே வந்துடும். கன்னோட எக்ஸ்டென்ஷன் நிப்பிள், ப்ளஸ் அது இல்லாமல் ஃபுட் வால்வு, எல்லா ஆப்ஷனும் உள்ள. மெயின் திங் என்னென்னா இன்றைக்கி நார்மல் வாட்டர் வாஷ்னாக்க ஆரம்பத்தில் இருந்தாலும் வாட்டர் வாஷிங், இப்போ எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஃபேஷன் மாதிரியானதோ இல்லை பாடியோட லைஃபுக்கோ எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோம் வாஷ்னு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது ஃபோம் வாஷ் யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஃபோம் நாசல். எல்லாமே ஃபோம் வாஷும் பண்ணிக்கலாம், வாட்டர் வாஷும் பண்ணிக்கலாம், வித் ஃபோம் வாஷோட பண்ணிக்கலாம். சூப்பர். ஸோ என்னென்ன இருக்குது, ஸ்பேஸ் இருக்குது, அக்சசரிஸ் இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, இதுக்கு நம்ம 6 month வாரண்டி தரோம் சார். ஓகே. 6 month வாரண்டி கார்டு கூட நம்ம அட்டாச் வாரண்டி கார்டு வித் சீரியல் நம்பர்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். சரி சார். இப்போ 6 months கழிச்சு நமக்கு வந்து சர்வீஸ் எல்லாம் சார் லைஃப் டைம் நீங்கள் எப்போனாலும் எங்களுக்கு, அதாவது உங்களுக்கு லோக்கல் ஈரோடு நியர்பைனாக்க நேரில் கொண்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம் சார். நம்ம ஃபேக்ட்ரி ஈரோடில் தான் இருக்குது, பண்ணிக்கலாம். சப்போஸ் அவுட் ஆஃப் டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க எல்லா இடத்துலையும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது சீப்பாக. டிரான்ஸ்போர்ட்டில் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னாக்க ஒரே நாள் ரெடி பண்ணி ரிட்டன் நம்ம பிளேஸுக்கு நாங்கள் திரும்ப அனதர் டிரான்ஸ்போர்ட்டில் ரிட்டன் அனுப்பி விட்டுருவோம். கொரியரில் கூட அனுப்பி விட்டுறோம். வீட்டுக்கு நீங்கள் போய் ரிசீவ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிறோம். வந்தாச்சு. இந்த ப்ராடக்ட் தான் இல்லைங்களா?
இது என்ன சார் இது? இதுதான் சார் அந்த ஃபோம் நாசில். ஃபோம் நாசில் இது மார்க்கெட்டில் நார்மலாக எல்லாம் கிடைக்கிற எல்லா இதுலையும் கிடைக்காதுங்க. இப்போ நம்ம ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்குறோம் இதுக்கு. ஓ, இதுக்கு தனியாக ஸ்பெஷலாக வெளியே எங்கேயும் கிடைக்காது? வெளியில் கிடைக்காது. ஓகே, ரைட். இப்போ தனியாக கூட வாங்கிக்கலாம் உங்ககிட்ட கேட்டால்? வாங்கிக்கலாம். ரைட். இதுதான் ஃபோம் நாசிலுங்க. இப்போ இதில் நீங்கள் என்ன லிக்விட் போடுறீங்களோ லிக்விட் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளுக்குள்ளே போட்டுட்டு இதில் நம்ம கன்னில் ஃபிட் பண்ணிக்கணும். ஓகே, எப்படிங்க நான் டெமோவில் ஃபுல்லாக காட்டுறதுக்கு. இப்போ இந்த ஃபோம் நாசில் செப்பரேட்டாக வந்து. ரைட், ஓகேங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு கன்னுங்க. ட்ரிகர் கன். இதுதான் நீங்கள் கன்று ப்ரெஸ் பண்ணி ட்ரிகரு ப்ரெஸ் பண்ணால் ஆன் ஆகும். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டா இப்போ நம்ம வாட்டர் சர்வீஸ் சென்டருக்கு தேடி போக தேவையில்லைங்க. நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாம். சூப்பர். ரெண்டாவது என்ன, இப்போ இதில் நாசல் கொடுத்துருக்கேன். இதுதான் நாசலுங்க. நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட், அதாவது உங்களுக்கு ஷார்ப்பாக வேணாலும் ஷார்ப்பாக பண்ணிக்கலாம். வைட் அகலமாக வேணாலும் அகலமாக பண்ணிக்கலாம். இப்போ பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அகலமாக வேணுங்கிற மாதிரி இருந்தாக்க இதில் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. ரைட் பாருங்கள், க்ளோஸ் ஆயிடுச்சு. இது நீங்கள் க்ளோஸ் பண்ணாக்க ஃபுல்லாக உங்களுக்கு வைடாக கிடைக்கும், அகலமாக கிடைக்கும். நீங்கள் இது ஓப்பன் பண்ண திருக பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணால் ஃபுல் பாயிண்டாக கிடைக்குது இல்லைங்களா? ஆமாம், ஃபுல் ஷார்ப்பாக கிடைக்கும். ரைட், இதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாசலை கழிட்டு லென்த் ராடு ஒன்று கொடுத்துட்றோம் ½ ஃபீட்டுக்கு. அதையும் நீங்கள் எப்படி ஃபிட் பண்ணிக்கலாம். அந்த நாசில் ஃபுல் நாசில் அப்படி செட்டோட ரிமூவ் பண்ணிவிட்டு ஓகே இந்த ராடு இருக்கு இல்லைங்களா, ராடு இதில் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாங்க ஃப்ரண்ட்டில். இதில் நீங்கள் என்ன மாதிரி பர்பஸ்க்குனாக்கா சப்போஸ் வீலுக்கு மேலே மட்கார்டெலாம் இருக்கு இல்லைங்களா, கை உள்ள வச்சு வாஷ் பண்ண முடியாது, கை உள்ள போகாது. ரெண்டாவது உங்களுக்கு அண்டர் சேஸ்லாம் நீங்கள் ரொம்ப குனிஞ்சு பண்ண வேண்டிய அவசியம் தேவையில்லை. இது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாசில் வந்து இன்னும் கொஞ்சம் லென்த்தாக கிடைச்சிடும். சூப்பர். ஸோ இந்த ஏசி மெக்கானிக் இவங்களாம் இருக்காங்களே, பாம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோருக்கு உள்ளுக்குள்ளே வச்சு நீங்கள் வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுனாக்க இந்த லென்த் ராடு பண்ணிவிட்டு இது போட்டுக்க வேண்டியதான். ஃப்ரண்ட்டில் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு என்னென்ன பண்ண ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு ஷார்ட் டைப் இருந்துச்சு இல்லைங்களா, இது உங்களுக்கு லென்த் கன் மாதிரி லென்த் டைப் ஆயிடுச்சு. லென்த் கன்னாக கிடைச்சி. ஓகே, ரைட். இந்த ஃபிட்டிங் வந்துடுது. ரைட். இதுதான் அந்த ஸ்டீல் பிராடட் ஓஸுங்க. அவுட்லெட் ஓஸ் 6 மீட்டர் கொடுத்துட்றோம். 6 மீட்டருக்கு ஃபுல்லாக நல்ல லென்த்தாகவே இருக்கும் போது 18-19 அடி வரைக்கும் வரும். ரைட். சப்போஸ் இது நாங்கள் ஃபிக்ஸடாக ஒவ்வொரு மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் கொடுத்துறோம். சப்போஸ் ஒரு சிலர் நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்டாங்கன்னாக்க அடிஷனலாக ஒரு 5 மீட்டர் வருங்க. 5 மீட்டர் வாங்கிக்கலாம். அது வாங்கிக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு ஒரே லென்த் தான் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி கனெக்டர் ஒன்று கொடுத்துட்றோம். அது வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வேணாலும் நீங்கள் ஃபர்தராக வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மோட்டர் அதாவது உங்களுக்கு பக்கெட்டில் ட்ரம்மில் போட்டு நீங்கள் சக் பண்ணி எடுக்கணும் இல்லைங்களா. ரைட். இன்புட்டுங்க, வாட்டர் இன்புட் எடுக்கிறதுக்கு இந்த இன்லெட் ஓஸ் இது ஒரு 2 மீட்டர் கொடுத்துறோம். இது நீங்கள் நார்மல் ½ இன்ச் ஓஸ் தான். நைலானு ரப்பர் டியூப் எந்த டியூப்னாலும் போட்டுக்கலாம். ஸோ நம்ம கம்மியாக கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு டேப் ஒரு 10 அடி 20 அடி 30 அடி தூரமாக இருக்குங்கிற பட்சத்தில் கேட்டிங்கன்னாக்க ½ இன்ச் ஓஸ் எவ்வளோ நீங்கள் லென்த் வாங்கி போட்டுக்கலாம். இன்லெட் சொன்னோம் இல்லைங்களா, டோட்டல் இன்லெட்டோட கிட்டுங்க. இது அப்படியே ஃபுல்லாக வந்துடும். எப்படி பார்த்தீங்கன்னா கிட்டில் இது வந்து ஹோஸ் கனெக்டருங்க. ஓகே. இதே மிஷினில் வர ஃபில்ட்ரு ஃபஸ்ட்டு அந்த இன்லெட் இருக்கு இல்லைங்களா, இன்லெட்டில் சப்போஸ் தண்ணி மைனூட்டான பார்ட்ஸ்லாம் உள்ள மோட்டர் போகாமல் இருக்கிறதுக்கு இதோட டிரான்ஸ்பரண்ட் ஃபில்டர் கொடுத்துரும். ஃபில்டர். ஓகே. இது ஃபில்டர். இதெல்லாம் எப்படி வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இது இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கெட்டில் ட்ரம்மில் கேனில் அந்த மாதிரி போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபுட் வால்வ். அதாவது மைனூட் டஸ்ட் இதில் ஃபில்டர் ஆகிடும். சப்போஸ் ரொம்ப பெரிய டஸ்ட்டாக இருக்குனாக்கா இதில் ஃபில்டர் ஆகி உள்ள டியூப் வழியாக உள்ள போகும். இது எப்படி ஃபிட் பண்ணலான்னு பாருங்க. இப்போ இந்த இன்லெட்டுக்கு ஹோஸ் கொடுத்தோம் இல்லைங்களா, இந்த ஹோஸோட ஒரு எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வால்வை ஃபிட் பண்ணி வால்வு. ரைட்டுங்க. அப்படியே வச்சு சார் இப்படியே வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா வால்வு வச்சு நீங்கள் அப்படியே பக்கெட்டில் போட்டிங்கன்னா அப்படியே தானே ஸ்டக் பண்ணிக்கும். அவ்வளோ. ஆமாம். ரைட். இது இப்போ இதில் இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா சப்போஸ் நீங்கள் டேப்பில் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க அதுக்கு தனியாக ஒரு கனெக்டர் கொடுத்துறோம். ஃபுட்பால் இல்லாமல் டேப்பில் போட்டு இந்த ஃபுட்பாலை ரிமூவ் பண்ணிவிட்டு டேப்பில் போட்டு ஜாயின் பண்ணிக்க வேண்டியதான். இந்த கனெக்டர் நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு அப்படியே டேரெக்டாக நீங்கள் டேப்பில் கனெக்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ டியூப் எவ்வளோ லென்த் போட்டு டேப்பில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் மெயின் விஷயம். இதான் மோட்டர் பாருங்க, தூக்க முடியாத அளவுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட வெயிட் பார்த்தீங்கன்னா 9 கிலோ வரும். 9 கிலோ மோட்டர் மட்டும் ஃபுல் காப்பர் அதாவது இல்லைங்களா. ரைட். இதில் இன்லெட் அவுட்லெட் சொன்னோம் இல்லைங்களா. ஆமாங்க. இதில் ஒன் சைடு அதாவது கீழே டவுன் சைடு இருக்கிறது இன்லெட், அப் சைடில் இருக்கிறது அவுட்லெட். அங்கே தண்ணி சக் பண்ணுது, இங்கே வெளியே வரும். அவ்வளோ வித்தியாசம். அவ்வளோதான். சூப்பர் சார். இதனுடைய ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,980 7,980 ரூபா கொடுக்குறோம். பட் இப்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி வாங்குறவங்களுக்கு 6,280 கொடுத்துட்ருக்கோம். 6,280 கொடுக்குறோம். ப்ளஸ் இன்க்ளூடிங் இந்தியா ஃபுல்லாக எங்கனாலும் உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ பண்ணி தரோம். நீங்கள் கொரியர் சார்ஜ் ஃப்ரீ நாங்களே இங்கே பே பண்ணிடுவோம். ஓகே. ஃப்ரீ கொரியர் 6,250 ரூபா கொடுத்தா போது எங்கன்னா நம்ம வாங்கிக்கலாம். எல்லாமே ஃப்ரீ டோர் டெலிவரி எல்லாமே வந்துடும். இப்போ சூப்பராக வந்து ஒரு இது சொன்னீங்க, என்னென்ன வருது என்னென்ன பண்ணுன்ற சொன்னீங்க. அப்படியே கொஞ்சம் நம்ம காரை கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டெமோக்கு ரெடி ஆகிட்டோம். நம்ம காரை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நாய்ஸு. ஆமாங்க சார். ஆன் பண்ணலாங்களா? ஆன் பண்ணலாம். ரைட். கண்ணை ப்ரெஸ் பண்ணுங்க. இவ்வளோ நாய்ஸ் இல்லைங்களா? அவ்வளோதாங்க சார். நாய்ஸ் வராது. அவ்வளோ தூரம் ஃபோர்ஸ் போகுது. 25 ஃபீட் 30 ஃபீட் வரைக்கும் போகும். 30 ஃபீட் வரைக்கும் போகும். அதாவது இப்போ இதை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
அதர் யூஸ்க்கு யூஸ் பண்ணலாம்னு சொன்னோம் இல்லைங்களா. இப்போ கார்டன் மாதிரி ஒரு 4-5 ஒரு மாமரம் மாதிரி வச்சிருக்கோம், அதுக்கெல்லாம் மருந்து அடிக்கணும் கூட ஸ்ப்ரே பண்ணி அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாங்க. பக்கெட்டில் கலந்து அப்படியே ஃபுல்லாக இன்புட் நான் வால்வு காமிச்சில்லைங்க, அப்படியே உள்ளே போட்டு விட்டாக்க அதுவே தானே சக் பண்ணிக்கும். ஓகே, சக் பண்ணிங்கனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே மருந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் இங்கே இப்போ பாருங்க சார், இப்போ டேப்பில் பக்கத்தில் டேப் இருக்கனால டேப் ஃபிட் பண்ணியிருக்கோம். இன்புட் வந்து டேப்பில் ஃபிட் பண்ணிக்கிறோம். நீங்கள் பக்கெட்டில் வேணாலும் பக்கெட்டில் போட்டுக்கலாம். அதாவது நீங்கள் டேப்பில் எவ்வளோ தான் ஃபுல் ப்ரெஷராக கொடுத்தாலும் இல்லை பக்கெட்லேயே போட்டாலும் அதோட அவுட்புட் ப்ரெஷர் ஒன்றா தான் வரும். இதில் ப்ரெஷர் அதிகமானாலும் சரி கம்மியானாலும் சரி ஒரே மாதிரி இருந்தால் சூப்பர். நெக்ஸ்ட்டுங்க, கமர்ஷியலாக நம்ம வந்து ஒரு கார் வாஷிங் போய் கண்ணாடியோட ஃபீடிங்லாம் ஃபுல்லாக கேப்லாம் இருக்கலாம், எல்லாம் ஃபுல்லாக மண்ணு இருந்து அப்படியே வடிது பாருங்க சார். அது நீங்கள் வச்சு தேய்க்க வேண்டிய அவசியம் தேவையில்லை, அதுவே ஈஸியாக ஃபுல்லாக டஸ்ட் எடுத்துரும். இதோட பார் ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 125 பார் வரைக்கும் வருங்க சார். அந்த சைடு அந்த பீடிங்கில் இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த மண்ணெல்லாம் அப்படியே டஸ்ட்லாம் அப்படியே அதே எடுத்துரும். இப்போ ஃபுல்லாக ஒரு அந்த கண்ணாடி பீடிங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஷார்ப்பாக வச்சு பண்ணுறாரு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைடும் பண்ணிக்கலாம், அகலம் பண்ணிக்கலாம். பிரசாந்த் வைடு பண்ணுங்க. இப்போ பாடிலாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணுறது இப்போ இந்த மாதிரி நீங்கள் அகலமாக வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பாயிண்ட் அந்த இந்த மாதிரி பீடிங் பண்ணுறதுக்கு வந்து டீப் க்ளீனிங் பண்ண அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க நீங்கள் அப்படியே ஷார்ப்பாக வச்சுக்கலாம். சும்மா பாடி மட்டும் வாஷ் பண்ண அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க இப்போ இந்த மாதிரி அகலமாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லா பக்கமும் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்கு அந்த இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் கேன் செப்பரேட்டாக நம்ம கொடுக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா. அது ஃபோம் கேனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோம் வாஷ் ஒரு நிமிஷத்துலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோமில் நீங்கள் ஃபுல்லாக பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அந்த ஃபோம் கேனை ரிமூவ் பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் வாட்டர் வச்சு ஈஸியாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 15 minutes போதும் சார். 15 நிமிஷம் போதும். இப்போ பைக்குக்கு காருக்கு 2 பக்கெட்டு, பைக்குக்கு 1 பக்கெட் போதும் சார். ஒரு பக்கெட் போதும். நல்லா வாட்டர் சேவிங் கூட இல்லை. வாட்டர் சேவிங் பாருங்கள், ஃபுல்லாக அடிச்சுட்டு பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக வேஸ்டேஜ் ஆகாமல் ஃபுல்லாக ஒரு நிமிஷத்துக்கு 7 லிட்டர் தான் வாட்டர் வேஸ்டேஜ். 6லேருந்து 7 நிமிஷம் வாட்டர் வேஸ்டேஜ் எடுத்துக்கும், கம்மியாக தான் எடுத்துக்கும் சார். இப்போ வந்து வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபோம் வாஷ்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சைனிங் இதுக்கு எல்லாமே ஃபுல்லாக அந்த டீப்பான உங்களுக்கு டஸ்ட் மண்ணெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்காக உங்களுக்கு நீங்கள் என்ன லிக்விட் வேணாலும் போட்டுக்கலாம். இதுக்கு ஸ்பெஷல் லிக்விட்லாம் எதுவும் கிடையாதுங்க. இவ்வளோ நாள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணுறது நார்மலாக முடிக்கு தலைக்கு போடுற ஷாம்பு, அந்த மாதிரி எல்லா குவாலிட்டி ஷாம்பு இல்லை கார் வாஷ் லிக்விட் ஷாம்பு எந்த ஷாம்புலாம் நீங்கள் சும்மா இந்த இதோட பாயிண்ட் இருக்குல்ல, இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 300 ml பிடிக்கும். இதில் மினிமம் போட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு நீங்கள் லிக்விட் போட்டு மீதி தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நார்மல் கன் ஃபிட்டிங் ஆப்ஷன்ல இருக்கு இல்லைங்களா. இப்போ நம்ம வாட்டர் வாஷ் பண்ண கன்ல இருக்கு. கன்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே லாக் சிஸ்டம் இருக்கு, ஈஸியாக வச்சுட்டு ஒன்ஸ் ஃபிட் பண்ணி லாக் ஆயிடுச்சு. அவ்வளோதான். ரிமூவ் பண்ணுறதுனாக்க இது மேலே தூக்கிட்டு ரிமூவ் பண்ண வேண்டியதான். மேலே தூக்கிட்டு ரிமூவ் பண்ணி அவ்வளோதான் வந்துருங்க. ஃபோம் போட்டாச்சு இல்லைங்களா. ஸோ நெக்ஸ்ட் இப்போ அந்த ஃபோம் நாசல் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நார்மல் வாட்டர் வாஷ் அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாலிஷ் வேணுங்கிற மாதிரி ஃபில் பண்ணீங்கன்னாக்க இருக்கு இல்லைங்களா, காட்டன் கிளாத் வச்சு சும்மா ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் ஊற வச்சு லைட்டாக ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கன்னா போதும். ரொம்ப டெப்த்தான டஸ்ட்டு ப்ளஸ் இன்னும் காரில் இன்னும் பாடி இன்னும் சைனிங் எக்ஸ்ட்ரா வேணும்னாக்க ஒரு கிளாத் வச்சு லைட்டாக ஒரு டிஸ்டர்ப் பண்ணிடுங்க. டிஸ்டர்ப் பண்ணிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம நார்மல் வாஷ் இப்போ நார்மல் வாஷ் பண்ணுங்க. அவ்வளோதான், இதோட கம்ப்ளீட் முடிஞ்சு அவ்வளோதான் சார். ஃபைனலி வீடியோட எண்டுக்கு வந்துடும். நம்ம சொப்னா வந்து சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போது நம்ம வந்து வாங்குகிற ப்ராசஸ் இப்போ நான் அவங்ககிட்ட வந்து எப்படி நான் வந்து எங்கே இருந்தாலும் பை பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம் சார். இப்போ நம்ம இங்கே ஈரோடு மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஓகே. அதாவது நீங்கள் இந்தியாவில் எங்கேருந்து கால் பண்ணாலும் இப்போ நம்ம ஆக்சுவலி கம்பெனி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்புகிறோம். மற்ற டோட்டல் கேட்லாக் மேனுவல் வீடியோஸ் எல்லாமே அவங்க வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்தாங்கனாக்கா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு டோட்டல் டீட்டெயில் அனுப்பிடுறாங்க சார். இது கம்பெனி அக்கௌண்ட்டில் பேமெண்ட் பண்ணிட்டாங்கனாக்கா அந்த ரெசிப்ட் மட்டும் அனுப்பிட்டாங்கனாக்கா கொரியர் அனுப்பி விட்ருவோம். எவ்வளோ நாளில் எனக்கு டெலிவரி ஆகும்? இப்போ இன்னைக்கு ஆர்டர் பண்ணுறோன்னா எவ்வளோ நாள் டெலிவரி? தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாள் டெலிவரி ஆகும். ஒரு நாள். அதர் ஸ்டேட்னா 2 நாள். அவ்வளோதான். ஜிஎஸ்டி எல்லாங்க இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி 6,280 பண்ணியிருக்கோம். ஓகே. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. ஓகே. ஸோ இப்போ வந்து நான் ஆர்டர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ 6 மாதம் வாரண்டின்னு சொல்லிக்கிறீங்க. அது போக சர்வீஸ் எல்லாமே நம்ம உங்கள்கிட்ட கொடுத்து பண்ணிக்கலாமா இல்லை அங்கே நமக்கு தெரிஞ்ச ஏரியாவிலே? சார் அது ஆக்சுவலி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக மதுரை மேக்ஸிமம் ஒரு 6-7 டிஸ்ட்ரிக்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஓரளவுக்கு டீலர்ஷிப் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்கள்ட்ட எல்லாமே ஸ்பேரும் கொடுத்துருக்கோம். ஓகே. அங்கே நியர்பை எதுனாக்கா அங்கே கொடுத்து சர்வீஸ் பார்த்துக்கலாம். சப்போஸ் சர்வீஸ் சென்டர் இல்லாத போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் ஒன்று டோட்டல் மிஷின் வெயிட்டு சின்ன பாக்ஸ் தான் வரும், ஒரு கிரைண்டர் சைஸ் தான் வரும். இப்போ எந்த டிரான்ஸ்போர்ட்டில் போட்டாலும் 100 ரூபா 120 ரூபா வருங்க. பே பண்ணி அவங்க போட்டு விட்டாங்கனாக்கா இங்கே நாங்கள் ரிசீவ் பண்ணி ரெடி பண்ணி 1 டேல இப்போ இன்னைக்கு போடுறாங்கன்னா நாளைக்கு எனக்கு கிடைச்சிடும். இப்போ நாளைக்கு நான் ரெடி பண்ணி அனுப்பிடுறோம், நாளைக்கு மறுநாள் அவங்க இடத்துக்கு கிடைச்சிடும். இதுதான் சர்வீஸ். எல்லாமே சிம்பிள், ஹேண்டியாகவும் இருக்குது. குயிக்காக அடிக்கடி வந்து சர்வீஸ் வரலாம் ஒன்றும் கிடையாது சார். அது
மினிமம் அதாவது பர்சனல் யூஸ்க்கு இந்த மாடல் வச்சு யூஸ் பண்ணுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 3 to 4 இயர்ஸ் உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஓகே ஓகே. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய நம்பர், உங்களுடைய அட்ரஸ், அது போக பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் எல்லாமே கீழே கொடுத்துட்றேன். கண்டிப்பாக மக்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து டீலர்ஷிப் பற்றி கொஞ்சம் பேசுவோம். இதை வந்து நம்ம வந்து டீலர்ஷிப்பாக எடுத்து பண்ண முடியுமா? பண்ணி கொடுக்குறோம் சார். ஓகே. எந்த அளவுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் சார்? இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத விட பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ எல்லாரும் என்ன இப்போ இருக்கிற பொசிஷனில் பார்த்தீங்கன்னா யார் பார்த்தாலும் அதாவது ஆல்டர்னேட்டிவ் வேறு தொழில் தேடலில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக. அப்படிங்கிறப்போ நார்மலான ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இந்த மாதிரி பண்ணுறவங்க கூட பார்த்தீங்கன்னா சரி இதை எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒரு ஏரியாவுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒருத்தவங்களை கமிட் ஆகிட்டோன்னா ஏன்னா அடுத்தவங்களுக்கு யாரும் தர முடியாது. ஸோ அப்படிங்கிறப்ப அவங்க நம்ம ஓரளவுக்கு ப்ரொமோட் பண்ணி தருவோம். மேக்ஸிமம் அவங்களும் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அப்படிங்கிற பட்சம் என்ன கேட்டிங்கன்னா பவர் டூல்ஸ் கடை, அக்ரிகல்ச்சர் டூல்ஸ் மிஷினரிஸ் பண்ணுறவங்க, இந்த ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ், இந்த கார் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் வைக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி கடைகள் ஸ்பெசிஃபிக்காக தேடி வச்சு கொடுத்துருக்கோம். சூப்பர். அப்படி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் நம்பர் எல்லாமே கீழே கொடுத்துட்றேன். ஸோ கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம்னா ஒவ்வொரு இந்த வெயில் காலங்களில் தண்ணியை செலவு பண்ணுறாடும் சரி, அது போக நம்ம போய் ஒரு இடத்துல போய் வெயிட் பண்ணி விறுவிறுக்க சர்வீஸ் பண்ணி அந்த வாங்கிட்டு வரதுல பெரும்பாடாக போயிருங்க. கண்டிப்பாக ஹேண்டியாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வீடியோவை பார்த்துருப்பீங்க. ஸோ 10 நிமிஷங்களா 12 நிமிஷமா முடிச்சது ஒர்க் முடிஞ்சது. 12 நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். ஸோ ஏதோ ஒரு ஒர்க்குக்கு போனால் கூட ஒரு 12 நிமிஷம் முன்னாடி இருந்துச்சு க்ளீன் பண்ணி விட்டு நம்ம தினமும் கொண்டு வைக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு மிஷின் கூட சொல்லுவேன். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. ஏதோ டீட்டெயில்ஸ் விட்டுருந்தாலுமே என்கொயரி பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக சொல்லுவார். மற்றபடி இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பை பை.